ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா என்எஃப் தான். என்எஃப்எஸ் ஃபஸ்ட்டு நான் வந்து புதுசாக ஆரம்பிச்சிருக்க சேனல். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் கொடுங்க, சரிங்களா? நம்ம சேனல் பேர் வந்து என்எஃப்எஸ் சுரேந்தர். இப்போ நம்ம கேம் ஆடுறதுன்னா கேம் பார்த்தீங்கன்னா என்எஃப்எஸ்ஸு நீட் ஃபார் ஸ்பீடு மோஸ்ட் வாண்டட், ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த கண்ணுட என்ன வண்டி இருக்குது பார்த்தீங்கன்னா டுக்காட்டி தான். சரி, டுக்காட்டி எடுத்துகிட்டு ஒரு ரேஸ் போகலான்னு சொல்லிட்டு நான் டுக்காட்டியை எடுத்துட்டேன். சரி, அப்புறம் பவர் லேங்க் வச்சு இம்பேக்ட் ப்ரொடெக்ஷன் கொடுத்துட்டேன். அப்புறம் பவர் பேக் ஒன்று போட்டேன். சரி, கலர் கொஞ்சம் மாற்றலான்னு சொல்லிட்டு ஒரு ரெட் கலர் பிளாக் கலர் அந்தமாரி பெயிண்ட் அடிச்சிட்டேன் கைஸ். அப்புறம் ரேஸ் கொடுத்துட்டேன். சரி, அப்புறம் உள்ளே போகுது. சரி, ஃபஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 23,500 செகண்ட் ப்ளேஸுக்கு 19,000. பார்க்கலாம் நம்ம வின் பண்ணுவோமா மாட்டோமான்னு. இதுதான் நம்ம வண்டி எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து எதிரியோட வண்டி. நம்மளை வந்து இடிக்க பார்க்குறான் பாருங்க. நான் ஜஸ்ட்டு மிஸ்டில் அந்த சைடு போயிட்டேன் கைஸ். அப்படியே வேறு லெவலில் ஒரு ஸ்கேட்டிங்கை போட்டு மேட்ச் ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, நம்மளும் அப்படியே போயின்னு இருக்கிறோம். அவன் ஃபஸ்ட்டில் இருக்கிறான், நம்ம செகண்ட் பொசிஷனில் இருக்கோம். எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து ரோட்டில் வச்சுருக்கேன். கிராஃபிக்ஸ் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குல்ல. உங்களுக்கு பிடிச்சதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுறேங்க, ஷேர் பண்ணுறேங்க. சரி, போயிட்டே இருக்கலாம். அவனை முன்னாடியே விடக்கூடாது கைஸ். அப்பா, ஃப்ளையிங் பார்த்தீங்களா வண்டி எப்படி பறந்துச்சுன்னு? செம்மையாக பறந்துச்சு. ஐயோ, டேமேஜ் வேறு கொஞ்சோன்னு தான் கைஸ் இருக்குது. இல்லை வண்டியை எரிஞ்சிடும் வாய்ப்பு இருக்குது. ஐயோ, போலீஸ்காரங்க தொல்லை பண்ணுறானுங்க. மேப்பில் பாருங்கள், ரெட் கலர் ப்ளூ கலர் லைட் எரியுது. போலீஸ்காரங்க வரானுங்க. எப்படின்னா தப்பிச்சு ஓடினா நம்ம தான் வின் பண்ணணும், சரிங்களா? சரி, அப்படியே வேகமாக போயிட்டே இருக்கப்பா. 310. ஐயோ, யாராவது சரியான அடி வாங்கினாங்க. நீங்களே பார்த்தீங்களா? குறுக்கில் வந்து சரியான அடி. அந்த போலீஸ் வேறு பாருங்கள் எப்படி ஓட்டுன்னு வரா நமக்கு ஓவர்டேக் பண்ணின்னு. நமக்கு தொல்லை தாங்க முடியல. ஐயோ, என்ன பண்ண போகிறேன்னு தெரில. ஐயோ, இங்கே பார்த்தீங்களா போலீஸ் வலை வச்சுருந்தாங்க கீழே ரோட்டில், பார்த்தீங்களா? அதில் என் டயர் ஏறி இறங்கினோடனே வண்டியை ஜர்க் ஆகிடுச்சுங்க. அப்படியே வண்டியை ஒரு செகண்ட் நின்றுச்சு அந்த இடத்துல. நம்ம இவ்வளோ காசு வச்சு வாங்கினாலும் அந்த வண்டி டக்குன்னு அங்கே நின்றுச்சு, பார்த்தீங்களா? சரி, விடக்கூடாதா மாப்பிள்ள சொல்லிட்டு அவன் ஃபஸ்ட்டில் போயிட்டே இருந்தான். சரி, ட்ரிஃப்ட்லாம் அடிச்சு அப்படின்னா எடுத்துன்னு போயிடலான்னு அப்படியே போயிட்டேன் கைஸ். அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ்காரன் வந்து என்னை இடிக்கிறான். நில்றான்னு சொல்லிட்டு. ஐயோ இடிச்சிக்கினேன் கைஸ். ஐயோ, டேமேஜ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் இருக்குது. என்ன பண்ண போகிறான்னு தெரில. எப்படின்னா இந்த மேட்ச்சை வந்து வின் பண்ணணும், எப்படியாச்சும் போயிடணும் கைஸ். இந்த போலீஸ்காரங்க எல்லாம் நம்ம ஈஸியாக ஜெயிச்சிடலாம். இவனுக்கு வந்து குறுக்கில் வந்து நம்மளை வந்து விளையாட்டு காட்டுறானுங்க. நமக்கு எங்கள் பாருங்க 2 காரு ஓடு ஒரே அடியாக எகிரிட்டான், பார்த்தீங்களா நீங்களே? இவன் பாருங்க செம்மையாக எகுறது கைஸ். வண்டி எப்படியோ வின் பண்ணிட்டோம் கைஸ். வேறு லெவலில். டைம் பார்த்தீங்கன்னா 1:28. நமக்கு தான் ஃபஸ்ட் ப்ரைஸு. போடுங்க, 23,500 கைஸ். எப்படியோ வின் பண்ணிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.